இப்போ பார்த்தீங்கன்னா டென்ட்டுக்குள்ளே இருக்கோம் நம்ம. பாட்டு மலையாளம் பண்ண சும்மா லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏச்சா ஜீனி வந்துருமால அந்த அளவுக்கு ஒரு லைட் ஒன்று நல்லா இருக்கு. ஏலகிரி ஃபார்ம் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நந்தி ஹில்ஸ்லேருந்து கிளம்புறோம். பார்த்தீங்களா எவ்வளோ வண்டி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பைக்ஸ் மட்டுமே ஒரு 500 அபோவ் தான் இருக்கும். காரும் பார்த்தீங்கன்னா ஒரு 300+ தான் வந்துருந்துச்சு. பார்த்தீங்களா மிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா இப்போது 8 o'clock கிட்ட ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த மிஸ்ட் வந்துட்டு அப்படியே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆஃப்டர்நூனுக்கு மேலே அந்தளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இந்த ஏர்லி மார்னிங் வந்தால் தான் செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இப்போது நம்ம எங்கே அடுத்து கிளம்புறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது நம்ம கர்நாடகாவில் இருக்கோம், நந்தி ஹில்ஸ். ஸோ இங்கேருந்து நம்ம அடுத்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ராக போகிறோம். ஐ திங்க் ஸோ ஆஃப்டர்நூனுக்குள்ளே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், கூடிய விரைவில் உங்களுக்கு தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா நந்தி ஹில்ஸ் வந்துட்டு சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ஒரு இடமும் சரி, பிளேஸ் வந்துட்டு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏர்லி மார்னிங் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சூப்பர் பைக்ஸ் வந்துட்டு அதிகமாக இருக்குது. நிறைய பைக்ஸ் பார்த்தோம். ஆக்சுவலாக செம்மையாக இருக்குது. எல்லோரும் முன்னாடி கிளம்பி போயிட்டாங்க. நான் ஒரு இடத்துல கொஞ்சம் ஸ்டாப் பண்ணனால கொஞ்சம் பின்னாடியே போயிட்டுருக்கேன். முன்னாடி போயிட்டாங்க, கொஞ்சம் விரட்டி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கேன். சைட்லலாம் பார்த்தீங்களா அப்படியே செம்மையாக இருக்குல்ல, அந்த ஹில்ஸ் ஏரியா அப்படிங்கிற அந்த ரைடே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துலேருந்து கிளம்புறதுக்கு யாருக்குமே மனசு இல்லை. சரி நம்ம அடுத்த இடத்துக்கு போகணும், அதுக்காக மட்டும்தான் இப்போ போயிட்டுருக்கோம். கொஞ்சம் சீக்கிரம் போகலாம், இருக்கிறதுக்குள்ளே போகலாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு ஆஃப்டர்நூன் போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லி தெரியல. ஸோ இன்னும் இங்கே தான் போயிட்டுருக்காங்க போல. பிரேக் அடிச்சிட்டாங்க. இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்ருக்காங்க. அங்கே தான் போயிட்டுருக்கோம். புரியல. ட்ராவல் ஊட்டி போயிட்டு மைசூர் இப்போ இங்கே கோவில் இப்போ ஹில்ஸ்லேருந்து இறங்கி அப்படி போயிட்டுருக்கோம். பைபாஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கனால சரி கொஞ்சம் க்ரோஸ் பண்ணி போகலாம் அப்படின்னு நார்மலாக ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். ஆனால் முன்னாடி இங்கே நிறைய ஸ்டண்ட்லாம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, லாங்காக ஸ்கூட்டியை வச்சு ஸ்டண்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 பைக்ஸு தெரியுதா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல கிளியராக. அவங்களாம் இந்த டியோ பிள்ளைங்கோஸ் எல்லாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. தெரியுதா இல்லையா, அந்த க்ரீன் டிஷர்ட் இறக்கிட்டாங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. கர்நாடகாவில் இருந்து இப்போ நேராக ஆந்திரா வந்தாச்சு. ஆந்திரா பார்டரில் இருக்கோம், உள்ளே போனால் ஆந்திரா. ஸோ நம்ம அப்படி போக போகிறதில்ல, ரூட் பண்ணிட்டு ரைட்டை கட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக குப்பம் வழியாக தான் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். ஸோ குப்பம் எப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லி ரூட் இருக்குது. வந்துட்டோம் ஏலகிரி. நெக்ஸ்ட்டு ஒரு ஹில்ஸ் தான் நான் சொன்னேன் இல்லையா. ஸோ இதுவும் அடுத்த ஹில்ஸ் தான், ஏலகிரி ஹில்ஸ். ஸோ ஏலகிரி உள்ள போயிட்டே இருக்கலாம். டிராஃபிக் என்னடா மலையாக ஏறுறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. இதெல்லாம் பார்க்கணும் அப்படி சொல்லி கிளம்பியாச்சு. ஸோ
நன்றி தலைவா, நன்றி நன்றி. ஸோ கார்லாம் இங்கே வந்து செக் பண்ணி தான் அலோவ் பண்ணுறாங்க. பைக்லாம் போகலாம் அப்படி சொல்லிட்டாங்க. ஹில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இங்கேருந்தா ஹில்ஸ் ஏறுதோம். ஸோ இங்கேயும் செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே அடுத்தடுத்த ஃபன்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டென்ட்டுக்குள்ளே இருக்கோம் நம்ம. அப்படியே பாருங்கள் சுற்றி. நம்ம வைக்கிற பொருள் வைக்கிறதுக்கே சரி இடம் சரியாக ப்ரோ. அதான் ப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏலகிரியில் இருக்கும். ஃபுல்லாக மிஸ்ட்டு ஃபார்ம் ஆயிடுச்சு. வெளியவே நிற்க முடியல, செம்ம குளிர். ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட குளிர் தெரியல, அந்த மாதிரி ஃபுல்லாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. கிளாத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு டென்ட்லலாம் இருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கேம்ப் ஃபயரிங் போட்டிருக்கோம், ரெடி ஆகிரும். அது கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். இது அப்படியே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு உங்களுக்கு டென்ட்டு காட்டுறதுக்காக தான் நான் சொல்லியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா பெட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க, நீட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோலார் லேம்ப் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக சோலார் பேனல் தெரியுதா, பிரைட் நல்லா இருக்குது. ரெண்டு பேர் இருக்கோம், நானும் தம்பி இருக்கோம். ஆக்சுவலாக கப்பல் கூட வந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். பட் ஆனால் கப்பல் தான் நமக்கு தான் இல்லையே. நம்ம இப்படியே உட்காந்துருப்போம், காலத்தை ஓட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ தம்பிக்கு வந்துருக்கேன், சூப்பராக இருக்குது. தம்பி பாருங்கள், தம்பி ஹாய் கைஸ். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? வேற லெவல். வெளியில் பனி ஊற்றுன்னு ஊற்றி தள்ளுது. உள்ள சுத்தமாக ஒரு பொட்டு கூட தெரியவே இல்லை. இப்போ கேம்ப் வெளியில் போய் பார்த்தோன்னா அவ்வளோ ஈரமாக இருக்குது. உள்ள அப்படியே சூப்பராக இருக்குல்ல. அதனால லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏச்சா ஜீனி வந்துருமால அந்த அளவுக்கு. இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? ஏலகிரி ஃபார்ம் ஹவுஸ் சூப்பராக பண்ணுறாங்க, நல்லா இருக்குல்ல. கவனிப்பும் நல்லா சிறப்பாக. இது என்ன ஃபார்ம் ஹவுஸ்? நாங்கள் வந்திருக்கிறது வந்துட்டு ஃபார்ம் ஹவுஸ். சூப்பராக ஏலகிரியில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏலகிரி ஃபார்ம் ஹவுஸ். அடுத்து கேம்ப் ஃபயரிங் பாருங்கள் ஃபுல்லாக. சரி கைஸ், பாருங்கள் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா வெளியில் ஃபுல்லாக மழை பெய்யுது பாருங்கள். ஆக்சுவலாக வந்துட்டு கேம்ப் ஃபயர் போடலான்னு பார்த்தோம், ஃபுல்லாக மழை ஊற்றி தள்ளிருச்சு. சாப்பாடு வச்சுட்டு போயிட்டாங்க. இதில் எங்கிட்டு கேம்ப் ஃபயர் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெய்யுது. ஸோ வெளியே கேம்ப் ஃபயர் போட முடியல அப்படி சொல்லிட்டாங்க. கொஞ்சம் டிலே ஆகும் சொல்லியிருக்காங்க, மழை நிற்கட்டும் அப்படி சொல்லிட்டு. ஸோ சப்பாத்தி, அப்புறம் பார்த்தீங்கன்னா குருமா நகி. இது என்ன? பன்னீர் பட்டர் மசாலா. எப்படினாலும் குருமா தான் தொட்டுத்தீங்க போகிறோம், அது குருமா தான், அவ்வளோதான். ஸோ எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபயர் கேம்ப் முடிஞ்சால் அந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். சரி ஓகே, ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுக்கிறோம். பசிக்குது, சோறு முக்கியம். லைட்டு ஒன்று தாங்க. பன்னீர் பாட்டு மலையாளம் பண்ண சும்மா பிராண்டு. பொறுமையாக அடிக்கிறேன் ப்ரோ.
நான் எப்படி எங்கே தீ இருக்கும் அங்கே தான் வேக வைப்பேன். மழை பெய்யுது ப்ரோ, இல்லாட்டி இன்னும் கவகம் முடிச்சுருக்கேன். மச்சான் டேய் சூர்யா டேய் மச்சான் என்னடா This is called a சாவு போறண்டா. ஷிட் நீ பைத்தியம் பிடிச்சக்கடா இவனை தூக்கிட்டு தான் போகணும்னு நினைக்கிறேன் வீட்டுக்கு. மச்சான் நீ ரெடி ஆயிக்கோ. யாராண்டா? டேய் சூர்யா கூட கிளம்புவோமா? சரி காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் கிளம்பிட்டாங்க, ஊருக்கு கிளம்புறாங்க. அப்படியே ஒகேனக்கல் போயிட்டு வண்டி ரிட்டன் கிளம்புது. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த ட்ரிப்பு ஃபுல்லாக செமையாக இருந்துச்சு. என்னண்ணா எப்படி இருந்துச்சு ட்ரிப்பெல்லாம்? வேற மாதிரி எல்லா மலையும் ஏறி இறங்கியாச்சு, வண்டியெல்லாம் கதற விட்டாச்சு, போய் ரெஸ்ட்டு கொடுக்கணும். என்ன புது தம்பி சொல்லுங்க. இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. கேட்கலாம் சொல்லுங்க. ரொம்ப ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. புது எக்ஸ்பீரியன்ஸ். சரி காய்ஸ், அப்புறம் இப்போ எல்லாம் வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி என் பண்ணுறேன், வந்ததெல்லாம் வேறு வழி, போகிறது வேறு வழி. ஸோ அடுத்து அப்படியே வீடியோ பார்த்துருங்க. உடம்பு வலி எல்லா வழியும் சேர்ந்து ஆம்புலன்ஸ் போதா கடவுளே காப்பாற்றிடும் அவரு. சரிண்ணா, சாமிண்ணா பாய் சொல்லிடுங்க. போயிட்டு வரேன், நானும் போயிட்டு வரேன். ஊருக்கு போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணுங்க கண்டிப்பா. பார்த்து பத்திரமா. ஓகேண்ணா, பாய். என்ன பாய்? சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி ரோட்ல அந்த மாதிரி ரைடர் காட்டமே. சரி ரீச் ஆகிட்டு எல்லாரும் ஒரு கால் பண்ணிடுங்க. ஓகே ஓகே எப்போ ஸ்லோ போ. கண்டிப்பா நீங்களே ஸ்லோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. ஆமாம், பெல் பட்டன் அந்த பெல் பட்டன் ஆடும். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்க, லைவ் அப்டேட் கிடைக்கும். சரி கிளம்புமா? நீங்கள் எப்படியா காய்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி
கிளம்புறாங்க. ஒகேனக்கல் பார்த்துட்டு அப்படியே அவங்க ஊருக்கு கிளம்புறாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். நீ ஏன்டா ஒகேனக்கல் போகல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நான் பார்த்தாச்சு. அதுவும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. நான் ஈவினிங்குள்ளே போய் ஆகணும் வீட்டுக்கு. ஸோ அதான் நான் சரி நீங்கள் போங்க, நான் நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக தருமபுரியிலேருந்து ஹைவே எடுத்துகிறோம். தருமபுரி டு சேலம் ஹைவேல இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் நல்ல ஒரு வெயில் நல்லா ஒரு ஹாட்டாக இருக்குது ஆக்சுவலி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏலகிரியில் என்னால் நிறைய இதை ஷூட் பண்ண முடியல ஆக்சுவலாக வந்துட்டு. என்ஜாய்மெண்ட்லேயே ஃபுல்லாக போயிருச்சு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் தான் ஐயோ நம்ம இன்னும் எதுவுமே ஷூட் பண்ணலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அந்தளவுக்கு ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு காய்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேலம் வந்துட்டோம். சேலம் ஃபுல் டிராஃபிக் ஆக்சுவலாக. இங்கேருந்து அப்படியே பெரம்பலூர் அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். ஸோ சேலம் கிராஸ் பண்ணுறோம் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை. ஆத்தூர் டு சேலம் ரோடு. ஆக்சுவலாக வந்துட்டு வரும்போதும் சம மலை, ரிட்டன் வீட்டுக்கு போகும்போதும் நல்ல மலை. நனைஞ்சிட்டே தான் போகிறோம். ஜாலியாக இருக்குது ஆக்சுவலாக. ரெயின் ப்ளஸ் மலை. அப்படியே ஹெட்ஃபோன் மாட்டிட்டு ஒரு மியூசிக் சூப்பராக இருக்குது. காய்ஸ் இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். நெக்ஸ்ட் வீடியோ இதை விட பெட்டராக சூப்பராக ஒரு நல்ல பிளேஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் தேங்க்யூ. உங்கள் எல்லோரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.